கைஸ் டேட் 18 நம்ம மீன் வளர்க்க போகிறோம். கைஸ் இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளோட கோல்டு பீஸ் ஒன்று செத்துட்டு இருக்கான் பாருங்கள். எப்படி செத்தான்னு தெரியல கைஸ். கைஸ் மழை தொட்டியை பாருங்கள். மழை பெஞ்சாலும் தண்ணி ரொம்ப வீசினா எல்லோரும் ஜாலியாக இருக்கானுங்க பாருங்கள் கைஸ். கைஸ் போடா போயிட்டா பாருங்கள். எல்லாம் ரொம்ப ஆக்டிவாக இருக்கானுங்க. ரொம்ப அடிக்கிறாங்க. நல்லா சின்ன விளாட்னா இருக்கானுங்க. கைஸ் நம்ம கைஸ்னு ஷேர்ட்டையும் பாருங்கள் கைஸ் எப்படி இருக்கானுங்க. நல்ல வெறித்தனமாக வந்துட்டு இருக்கிறாங்க கைஸ் அவனுங்க. பாஸ் வந்து எடி பண்ணுறானு பாருங்க கைஸ் அவனுங்க. இப்போ நம்ம குட்டியை பார்த்துக்கலாம் பாருங்கள். ஃபுட்டு சாப்பிட்டு இருக்கானுங்க. நல்லா ஜாலியாக சுற்றின்னு இருக்கானுங்க கைஸ். நம்ம கோல்டு பீஸை பற்றிச்சிடலாம் கைஸ். எப்படி செத்தானே தெரில கைஸ். இல்லை கைஸ். கைஸ் பற்றிச்சிட்டான் கைஸ் அவனு கைஸ்.